அடர்த்தியான காடு, இனிமையான தென்றலும் தூய்மையான ஓடைகளும் அழகிய பறவைகளும் சாது ஆபத்தான விலங்குகளும் விதவிதமான பாம்புகளும் என ஒரு அழகிய காடுதான் ஜெரி காடு. காடுகளும் கடல்களும் எப்போதும் அழகினையும் ஆச்சரியங்களையும் ஆபத்துக்களையும் ஒன்று சேர கொண்டது போல் அன்றும் ஒன்று நடந்தது. அழகினை கண்ட நாம் ஆபத்துக்களையும் ஆச்சரியங்களையும் காணப்போகிறோம். கருமேகங்கள் சூழ சூறைக்காற்று காதினை கிழிக்க, இடி மின்னல் முழங்க, பழத்த மழை பெய்ய ஆரம்பித்தது காடு முழுவதும். ஒரு நாள் 2 நாள் தொடங்கி 4வது நாளாக மழை கொட்டியது. அப்போதுதான் அந்த ஆபத்தும் காட்டில் அரங்கேறத் தொடங்கியது. குருவி கூடுகள் மரத்தின் கீழ் விழ, குஞ்சுகள் கத்த ஆரம்பித்தன. மான் குட்டிகள் இடி மின்னலிலும் ஓடும் காற்றாற்று வெள்ளத்திலும் இழுத்து போகக்கூடிய சூழல். குரங்குகள் மரக்கிளைகள் உடைந்து கீழே விழுந்து அடிபட்டது. இந்த பேய் மழையிலும் இவற்றின் கதறல்களும் கூகுரல்களும் காடு முழுவதும் கேட்டது. மற்ற விலங்குகள் பயம் கொள்ளு அளவிற்கு இருந்தது. அப்போதுதான் அந்த அதிசயங்களும் காடுகள் முழுவதும் அரங்கேறத் தொடங்கியது. குயில்களின் குஞ்சுகளையும் காக்கைகள் தன் குஞ்சுகளோடு சேர்த்து கொண்டது. பருந்துகள் இரட்டை வால் குருவியின் குஞ்சுகளை தன் கூட்டில் வைத்து காத்தது. தூக்கணாங்குருவிகள் பாம்பு குட்டிகளை தன் கூட்டினுள் வைத்து பாதுகாத்தது. சிட்டுக்குருவியும் கம்பளி பூச்சியும் சேர்ந்து கூடு கட்டி தஞ்சம் புகுந்தனர். இது ஒரு புறம் நடக்க, மறுகரையிலோ இன்னும் அதிசயம் ஒன்று நடந்தது. காற்றாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட மான் குட்டிகளை புலியும் சிங்கமும் காப்பாற்றி தன் குகைகளில் இடம் கொடுத்தன. மரக்கிளைகள் முறிந்து கீழே விழுந்த குரங்குகளை சிறுத்தையுடன் புலியும் சேர்ந்து காப்பாற்றி ஆலமரத்தில் சிறுத்தைகள் தங்கியிருந்த மரத்தில் தஞ்சம் புகுந்தனர். குழிகளில் தண்ணீர் புக, தண்ணீர்களில் சிக்கி தவித்த நரி குட்டிகளையும் நரிகளையும் சிங்கம் தன் குகைக்குள் அழைத்து அடைக்கலம் கொடுத்தது. வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட யானை குட்டிகளை ஆற்றிலிருந்து முதலைகள் கரைக்கு இழுத்து வந்து தாய் யானையிடம் விட்டது. யானைகளும் குதிரைகளும் காட்டு எருமைகளும் சேர்ந்து அரண் அமைத்து குட்டிகளை வெள்ளத்தில் அடித்துச் செல்லாமல் பாதுகாத்தனர். தங்களது உணவு சங்கிலியினை மறந்து ஆபத்து என்றவுடன் மொத்த காடும் ஒன்று சேர்ந்தனர். இதேபோல் நாமும் சாதி மதம் பேதம் மொழி என வேறுபாடு பார்க்காமல் வாழ்ந்தால் நல்லதே நடக்கும், உறவுகள் கை கொடுக்கும். வேற்றுமையில் ஒற்றுமைதான் இந்தியாவின் பலம்.